வணக்கம் மக்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யார் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா கண்ணுப்புலி மெட்டு அருவியில் குளிக்க போய்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருந்தான். டேய் குளிக்க போகலாமாடா அப்படின்னா, சரிடா போகலாம் அப்படின்ட்டு எந்த பிளானுமே இல்லாமல் நண்பனும் நானும் அப்படியே குளிக்க கிளம்பிட்டோம். வெயில் வேறு நல்லா தான் அடிச்சிட்ருக்கு. எனவே கிளைமேட் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு போனோம். கிளைமேட் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. மழை இல்லாததுனால ஆற்றுல தண்ணீர் வரத்து ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு. மேலே அருவியில் தண்ணி விழுமா விழாதா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே அப்படியே கிளம்பி போனோம். ஒரு இடத்துல வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே 1 கிலோமீட்டர் மேலே நடந்து போய் பார்த்தா தண்ணி செம்மையாக விழுந்துட்டு இருந்துச்சு. தண்ணியை பார்த்ததும் கோயம்புத்தூர் நண்பருக்கு ஒரே குஷி. சட்டையை கழட்டிட்டு அப்படியே களத்தில் இறங்கிட்டாப்படி. அவரை கீழே உட்காந்து குளிக்க சொல்லிவிட்டு நான் அப்படியே மேலே ஏறி அப்படியே கையை கட்டி கொஞ்ச நேரம் யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, தண்ணி வேறு லெவலில் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. நண்பர் ரொம்ப அதிகமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவ்வளவு தண்ணியை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது. ஒரு வழியாக குளித்து முடித்து கிளம்பிட்டோம். கண்ணுப்புலி மெட்டு பற்றி விரிவாக ஒரு வீடியோ போடலான்னு நினச்சிருந்தேன். இது நண்பர் வந்ததுனால அவசரமாக ஒரு சின்ன வீடியோ. கட்டாயமாக அழகு மிகுந்த ஒரு கண்ணுப்புலி மெட்டு வீடியோ விரைவில் உங்களுக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணி போடுறோம். நன்றி, வணக்கம்.